ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் கிரில் சிக்கன் செய்கிறீங்களா மைக்ரோ ஓவனில்? அப்போ கண்டிப்பாக எங்கள் வீடியோ பாருங்கள். நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். மைக்ரோ ஓவனில் கிரில் சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட சில்லி பவுடர், சிக்கன் பவுடர், கொஞ்சம் சால்ட்டு, எக்கு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மைக்ரோ ஓவன் ஃபஸ்ட் டைம் நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால ஹீட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் 10 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. அதனால் ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் அதை எடுக்க முடியும். சரியான ஹீட்டு. இந்த கிரில் பிளேட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன்லாம் அதில் அசம்பிள் பண்ணிக்கோங்க. அழகாக 1 by 1 அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறது தான். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணிக்கோங்க. ஹீட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு 180 டிகிரியில் வச்சோம். 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் டைம் வச்சுருந்தோம். டைம் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம் 10 மினிட்ஸ். ஆயிடுச்சு. டைம் முடிஞ்சதும் அதை நாங்கள் எடுத்தோம். எப்பயுமே வெறும் கையில் எடுத்துடாதீங்க. எல்லாமே ஹீட்டாக இருக்குது. ஓப்பன் பண்ணுறது எல்லாமே நம்ம க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் எடுக்கணும். ரெண்டு கையிலையுமே க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. எடுத்துகிட்டு நாங்கள் எக்கு அப்ளை பண்ணி மறுபடியும் அதை நல்லா பெரட்டி போட்டோம். நல்லா ரெடி பண்ணி மறுபடியும் தூக்கி நாங்கள் மைக்ரோ ஓவனில் வச்சாச்சுங்க. இந்த டைம் 180 வைக்கல நாங்கள். ஏன்னா சரியாக அது வேகாத மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் டைத்தை மாற்றிட்டோம். 250 லாஸ்ட்டு டிகிரினால 250ல் வச்சு 20 மினிட்ஸ் வச்சுருந்தோம். நல்லா சூப்பராக அது ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. டைம் ஓவர் ஆயிடுச்சு பார்த்தோம். டைம் ஓவர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ கிரில் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகி கிடச்சிச்சு. நம்ம எப்போயுமே கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். இது நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பாய்.